சித்தர்களோட முதலான கொள்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுள் மிருகம், மனிதனுள் மனிதன், மனிதனுள் மாமனிதன், மனிதனுள் தெய்வம். மனிதனாக பிறந்தால் மட்டும்தான் கடவுள் நிலையை அடைய முடியும்னு சொல்கிறாங்க. மனிதன் பார்த்திங்கன்னா குற்றங்களிலிருந்து நீங்கினா அவன் கடவுள் ஆகிறான். அதே கடவுள் பார்த்திங்கன்னா குற்றங்களால் சூழப்பட்டால் அவன் மனிதன் ஆகிறான். இந்த கோட்பாடு தான் பார்த்திங்கன்னா சித்தர்களோட கோட்பாடு. சித்தர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு குற்றங்களை வச்சுக்கிறாங்க. அந்த குற்றங்களை என்றைக்குமே செய்யக்கூடாதுன்னு சொல்லி தான் எல்லாத்துக்கும் சொல்கிறாங்க. அந்த குற்றங்கள் என்னன்னு பார்ப்போம். காமம், பேராசை, குரோதம், கோபம், மோகம், முறையற்ற பால் உறவு, மதப்பற்று, சொத்துப்பற்று, மனைவி பற்று, புத்திரப்பற்று, கஞ்சத்தனம் அதாவது தர்ம செயல் செய்யாமல் இருக்கிறது, மாச்சரியம், சமநோக்கு இல்லாமை, தனக்கு ஒரு நியாயம் பிறருக்கு ஒரு நியாயம்னு சொல்லி சொல்கிறது, தனக்கு கிடைத்த பொருட்செல்வம் மற்றும் அழியும் செல்வத்தை கொண்டு தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளுதல். இந்த மாதிரி பல குற்றங்களை சித்தர்கள் தங்கள்கிட்டருந்து விலக்கி அதை மற்றவங்களும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நிறைய அறிவுரை வழங்கிக்கிறாங்க. இந்த குற்றங்கள் பார்த்திங்கன்னா இனிமேல் சித்தர்கள் செய்ய மாட்டாங்க. இந்த குற்றங்கள் செஞ்சாலே அவங்க சித்தர்களாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி தான் சொல்லப்படுது. இதைத்தான் சித்தர்களோட கடவுள் கொள்கையாக பின்பற்றிட்டு இப்போவுமே வராங்க.